Morning students, and today we are going to see this video public and private data members. So what is data members? Data members appadina class la use pannakudi class variable and methods. So methods appadina functions appadina nama paathom. So in the class members and functions. So idha dhaan vandha nama data members are members of the class appdin solluvom. Ipo public and private appadina enna appdin paathina. So in the data members ah eppadi nama access pannalam appdina the public and private appindra two access specifiers use panni nama inda data members class ku la access pannalam. Okay, so adu eppdin paakalam. So idhila first vandha public appadina eppdi use pandradhu nu paakalam. The variables which are defined inside the class is public by default. So ipo inside of the class la nama class variables ellame nama define pandrom illaya. So andha mari kudukuradhu appadina adu vandu default, adhaavadhu public appindrathu default appdinu sollirukanga. So indha mari use panna kuda variables ellathiyum nama program la enga venalum nama access panna mudiyum. Okay, so these variables can be accessed anywhere in the program using dot operator. So in the variables ellathiyum nama vandu program adha inside of the class or outside of the class adha program la endha edathila venalum nama access pannalam, but dot operator use panni nama access pannikalam andha variable appdinu solranga. A variable prefixed with double underscore becomes private in nature. So ipa pathina और वेरियबल अबा अरियबल्क मेरी डबल अंडर स्कोर यूस पड़ो अब अंद पार्ट को वो अब पाती प्राइवेट सो प्राइवेट एक्सेस स्पेसिफाइस पर्टिकुलर वेरियबल नम एक्सेस पड़ी दीस वेरियबल्स कैन बी एक्सेस्ड ओनली वित्न द क्लास वेरियबल्स नम्ब वेरियबल्स एं यूस पड़ना अब वित्न क्लास को मटा यूस पड़ना. ओके प्राइवेट नाम डिक्लेर पड़कू अंत वेरियबले वित्न क्लास को मटम यूस पड़नों पब्लिक नाम डिफाइन पड़कू अंत वेरियबले प्रोग्राम एंवन यूस पड़ना एंवाल अब सो आउट साइड ऑफ द क्लास यूस पड़ना इन साइड ऑफ द क्लास नाम यूस पड़ा अब ओके सिंपल एक्सापल प्रोग्राम को बाहर so class sample so class ure name sample so nama functions eduthitom so def double underscore init double underscore self comma n1 comma n2 so idella in the line kana definitions last video le paathundom so definition of function definition so indha mari init adhaadu initialize appdin solluvom le and init ku munnadi adhaadu prefix and postfix a double underscore use pannirukom so indha mari use pannana adhu vandu constructor function appdin paathirukom so ipa bracket ku la paathina arguments irukku so indha mari arguments use பண்ணினோம் அப்படினா சோ கன்ஸ்ட்ரக்டர் வித் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படினு சொல்லுவோம் அந்த லைன சோ செல்ஃப் அப்படின்றது நமக்கே தெரியும் டிஃபால்ட் வேரியபிள் அது அத டிஃபால்ட் ஆர்கியூமெண்ட் சோ அத இல்லாம நம்ம n1 n2 2 வேரியபிள் நம்ம எடுத்துட்டோம். ஓகே சோ self.n1 = n1 சோ இப்படி தான் நம்ம டாட் ஆபரேட்டர் வச்சு தான் நம்ம அக்சஸ் பண்ணோம் ஆர்கியூமெண்ட்ஸ் சோ இது வந்து லாஜிக். ஓகே சோ self.n1 = n1 அப்படினு அக்சஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் self.double_n2 = n2 சோ டபுள் அண்டர்ஸ்கோர் அப்படினும்போது சோ இது என்ன வேரியபிள் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சோ என்ன இப்ப பார்த்தோம் प्राइवेट पार्ट यूस पड़क क्लास वेरियबल सो इतना नम्बर पातम सो और वेरियबल को डबल अंडर स्कोर यूस पड़ो अब प्राइवेट पार्ट को एक्सेस पड़क वेरियबल अब पातम सो अंटू अब असैन पड़ी ओके डिस्प्ले अब फंक्शन सो डिस्प्ले प्रिंट अब रे फन सो प्रिंट फर्स्ट क्लास वेरियबल वन ईक्वल टू सेल्फ डॉट एन वन सो प्रिंट क्लास वेरियबल टू ईक्वल टू सेल्फ डॉट डबल अंडर स्कोर एन टू. ओके ऑब्जेक्ट क्रिएट पड़िया अब ऑब्जेक्ट सो एस ईक्वल टू सैंपल सो ट्वेल्व कमा फोर्टीन सो सैंपल अब इमे फंक्शन सो फन टू वैल्यूस नम्बर पास पड़ो आर्गुमेंट वैल्यूस सो फर्स्ट ट्वेल्व नेक्स्ट फोर्टीन सो अवल अब वैल्यूस फंक्शन डेफिनेशन पे कॉल पड़ो सो कॉल पड़ोबाद एन वन को असैन आदमी फोर्टीन अब वैल्यू एन टू को असैन आके नम्बर एस आबजेक्ट नम्बर फंक्शन मूल्यम नम्बर पड़ी वैल्यूस एक्सस् पड़ो. ओके इन सैड आफ द क्लास अब इतना नाम यूस पड़े अवट सैड आफ द क्लास प्रोग्राम्स. ओके definitions so ipa s dot display endra function nama program ku la enna enna functions use pannirukomo and the functions ellame nam access pannom so simple ah nama display endra function use pannirukom so s dot display endra use pannirukom so adhu keela pathina rendu print statement kuduthirukom the first print function la parunga so value 1 equal to s dot n1 appdin kuduthirukom ipa value 1 equal to s dot n1 bodhu n noda value enna 12 so namakku print la value 1 equal to 12 appdin print aagum. next pathina print la value 2 so value 2 equal to s dot
டபுள் அண்டர் ஸ்கோர் என்டூன்னு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அவுட் சைடு ஆஃப் த கிளாஸில் இருக்கக்கூடிய லைன் இந்த ப்ரோக்ராமில். ஆனால் பட் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்டூவை வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். என்டூ அப்படின்றது ப்ரைவேட் பார்க்குள்ளே யூஸ் பண்ணக்கூடிய கிளாஸ் வேரியபிள் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம இங்கே அக்சஸ் பண்ண முடியாது. அப்போ என்டூக்கான அவுட்புட் 14 அப்படின்றது நமக்கு டிஸ்பிளே ஆகாது. ஸோ நம்ம இந்த லைன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ரோக்ராமில் எரர் மெசேஜ் நமக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகே, ஸோ இதோட டெஃபினேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அபவ் ப்ரோக்ராம் தேர் ஆர் டூ கிளாஸ் வேரியபிள்ஸ் N1 அண்ட் N2 ஆர் டிக்ளேர். த வேரியபிள் N1 இஸ் எ பப்ளிக் வேரியபிள் அண்ட் N2 இஸ் எ ப்ரைவேட் வேரியபிள். ஓகேவா, ஸோ N1 அப்படின்றது பப்ளிக் வேரியபிள், N2 அப்படின்றது ப்ரைவேட் வேரியபிள்னு சொல்லியிருக்காங்க. த டிஸ்பிளே மெம்பர் மெத்தட் இஸ் டிஃபைன் டு ஷோ த வேல்யூஸ் பாஸ் டு தீஸ் வேரியபிள். டிஸ்பிளே ஃபங்க்ஷன் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேல்யூஸ் எல்லாமே அங்கே பாஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணுறதுக்காக நமக்கு யூஸ் பண்ணுறோம். த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் டிஃபைன் வித்தின் கிளாஸ் வில் சக்ஸஸ்ஃபுல்லி டிஸ்பிளே த வேல்யூஸ் ஆஃப் N1 அண்ட் N2 இவன் தோ த கிளாஸ் வேரியபிள் N2 இஸ் ப்ரைவேட். பிகாஸ் இந்த கேஸ் N2 இஸ் கால் பை எ மெத்தட் டிஃபைன் இன்சைட் த கிளாஸ், பட் வென் வி ட்ரை டு அக்சஸ் த வேல்யூ ஆஃப் N2 from outside the class Python throws an error. So because private variable cannot be accessed from outside of the class. So இதுதான் நான் சொன்னேன். So outside of the class இந்த N2 variable இப்போ நம்ம அக்சஸ் பண்ணும்போது ஸோ பைத்தான் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ எரர் மெசேஜை நமக்கு டிஸ்பிளே பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதோடைய அவுட்புட் பார்க்கலாம். ஸோ கிளாஸ் வேரியபிள் 1 = 12, கிளாஸ் வேரியபிள் 2 = 14. நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்த print ஃபங்க்ஷனில் நாம் கொடுத்த மெசேஜ் அண்ட் அதோடைய அவுட்புட் காமிச்சிச்சு. ஸோ லாஸ்ட்டில் 2 print ஃபங்க்ஷன் கொடுத்துருந்தோம் இல்லையா, ஸோ அதில் வேல்யூ 1 = 12 மட்டும் காமிச்சிருக்கு பாருங்கள். வேல்யூ 2 = தர நமக்கு டிஸ்பிளே ஆகலாம். ஏன் அப்படின்னா கீழே பாருங்கள் ஒரு எரர் மெசேஜ் நமக்கு டிஸ்பிளே ஆயிருக்கு. ஸோ இப்படி தான் நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அனதர் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் பார்க்கலாம். ஸோ ரைட் எ மெனு ட்ரிவன் ப்ரோக்ராம் தட் கீப்ஸ் ரெக்கார்ட் ஆஃப் புக்ஸ் அவைலபிள் இன் யுவர் ஸ்கூல் லைப்ரரி. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் லைப்ரரி, ஸோ நம்மளுடைய கிளாஸ் ஒரு நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைப்ரரி. ஓகேவா, ஸோ லைப்ரரியில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டர் நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாம். ஸோ அதில் 2 வேரியபிள்ஸ் எடுத்துக்கலாம், புக் நேம் அண்ட் ஆத்தர். ஓகேவா, ஸோ டெஃப் இனிட் செல்ஃபில் பாருங்கள், செல்ஃப் டாட் புக் நேம் செல்ஃப் டாட் ஆத்தர். ஸோ புக் நேம் ஆத்தர் நேம் நமக்கு இப்போதைக்கு தெரியாது, நாம் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து அதை வந்து எம்டி, அதாவது டபுள் வித்தின் டபுள் கோட்ஸ்க்குள்ளே எம்டியாக வச்சுருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், இப்போ நான் கெட் டேட்டா அண்ட் டிஸ்பிளே டேட்டா. ஸோ கெட் டேட்டா எடுத்துக்கலாம், நெக்ஸ்ட் டிஸ்பிளே டேட்டா, 2 ஃபங்க்ஷன்ஸ் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஓகே, கெட் டேட்டா அப்படின்றது நாம் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸை அது அதை டேட்டாஸை அது கெட் பண்ணிக்கும். டிஸ்பிளே அப்படின்றது அது நமக்கு இன்ஃபர்மேஷனை டிஸ்பிளே பண்ணுவோம். ஓகே, ஸோ கெட் டேட்டா அப்படின்னா என்ன ஃபங்க்ஷன் பாருங்கள். ஸோ புக் நேம் = இன்புட் என்டர் நேம் ஆஃப் த புக். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ என்டர் நேம் ஆஃப் த புக்னு கேட்கும்போது ஸோ நாம் என்டர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் செல்ஃப் டாட் ஆத்தர் இன்புட் என்டர் ஆத்தர் ஆஃப் த புக். ஸோ ஆத்தரையும் நம்ம கொடுப்போம். ஓகே, நெக்ஸ்ட் டிஸ்பிளே ஃபங்க்ஷன் பாருங்கள். ஸோ டிஸ்பிளேயில் பிரிண்ட் நேம் ஆஃப் த புக், ஸோ புக்கோடைய நேம் பிரிண்ட்டில் செல்ஃப் ஆத்தரோடைய புக். நெக்ஸ்ட் லைனில் நமக்கு டிஸ்பிளே ஆகணும் அப்படின்றதால பிரிண்டில் என்ன பண்ணியிருக்கோம், ஸ்லாஷ் என் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ எம்டி லிஸ்ட் புக் =னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டோம், எம்டி லிஸ்ட்டு. இப்போ கேரக்டர் ஒன்று எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ எஸ்ஆர் நோ நம்ம எந்த எதை அக்சஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக எஸ்ஆர் நோக்காக ஒய்னா எஸ் என்னன்னா அதாவது நோ அப்படின்னு. ஓகே, ஸோ எஸ்னா ஒய்ன்ற கேரக்டரை நான் இங்கே டிஃபைன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஒய் லூப்பில் கேரக்டர் ஈக்குவல் டு ஒய். ஸோ ஒய் அப்படின்ற கேரக்டர் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய இந்த பிரிண்ட் மெசேஜ் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். பிரிண்ட்டில் 1 அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன், ஆட் நியூ புக். நெக்ஸ்ட் லைனில் 2 அப்படின்னா டிஸ்பிளே புக்ஸ் அப்படின்னு கொடுத்தோம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் நம்ம எந்த ஆப்ஷன் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ரெண்டு ஆப்ஷனில் சூஸ் பண்ணுறத கீழே நமக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரெசிபி ஈக்குவல் டு இன்ட் இன்புட் என்டர் யுவர் சாய்ஸ். ஸோ 2 சாய்ஸ் கொடுத்துருக்கோம், சிஹெச் அப்படின்னா சாய்ஸ். ஓகே, கேரக்டர்ன்றது ஒய். ஓகே, ஸோ சாய்ஸில் எஸ்ஆர் இருந்துச்சுன்னா நம்ம கேட்கும். ஸோ 1 ஒர்க் பண்ணணுமா 2 ஒர்க் பண்ணுமா, நாம் அதை நம்ம எது கொடுக்குறோமோ ஸோ அது வந்து நமக்கு எடுத்துக்கணும். ஓகே, ஸோ இஃபில் பாருங்கள் ரெசிபி =1. ஸோ நான் இந்த 2 சாய்ஸில் 1 அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், ஆட் நியூ புக். 2 அப்படின்னா டிஸ்பிளே புக்ஸ். இப்போ நான் 1 அப்படின்னு கொடுத்தோம்னா, ஸோ இஃபில் நம்ம கொடுத்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஒர்க் ஆகும். ஸோ ரெசிபி =1 அப்படின்போது L = லைப்ரரி. ஸோ நம்மளுடைய ஃபங்க்ஷன் கிளாஸ் ஒரு நேம் என்ன ஃபங்க்ஷன் இல்லையா, ஃபங்க்ஷன் அங்கே எடுத்துக்கணும் இல்லையா, லைப்ரரின்னு எடுத்துகிட்டோம் பாருங்கள், L ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு கெட் பண்ண போகிறோம். அதனால் கெட் டேட்டா ஃபங்க்ஷனையும் நம்ம இங்கே அக்சஸ் பண்ணிக்கிறோம், L.getData. ஸோ இப்போ தான் நம்ம லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தோம் இது எப்படி அக்சஸ் பண்ணோம் அப்படின்றது. ஓகே, இப்போ புக் டாட் அப் அண்ட் ஆஃப் எல். ஸோ நம்மளுடைய எல் அப்படின்றது என்னது ஆப்ஜெக்ட், அதில் போயிட்டு நம்ம கொடுக்குற அந்த வேல்யூலாம் ஆட் ஆகணும். அதனால் அப் அண்ட் ஃபங்க்ஷன் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். புக் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய லிஸ்ட்டுடைய நேம். அப் அண்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நம்ம லிஸ்ட் நேம் டாட் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணோம், அப் அண்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு ப்ராக்கெட்டில் நம்மளுடைய ஆப்ஜெக்ட் நேம் கொடுக்கணும். ஸோ இதுவும் நம்ம லிஸ்ட் அப்படின்ற சாப்டரில் பார்த்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் எல்சிஃப். ஸோ எல்சிஃபில் ரெசிபி ஈக்குவல் டு 2.
ஸோ செகண்ட் சாய்ஸ் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். ஸோ செகண்ட் அப்படின்போது ஃபார் எக்ஸ் இன் புக். ஸோ எக்ஸ் நம்ம கொடுத்த எத்தனாவது வேல்யூ, ஸோ அந்த வேல்யூ எல்லாமே அதில் டிஸ்பிளே பண்ணுன்றதுக்காக ஃபார் லூப். எத்தனை டைம் வேணுமோ அத்தனை டைம் நம்ம டிஸ்பிளே பண்ணுறதுக்காக. ஸோ எக்ஸ்ட்ரா டிஸ்பிளேன்னு போது டிஸ்பிளே பண்ணுவோம். எல்ஸ் ஸோ நம்ம வந்து 1, 2 சாய்ஸ் தான் எடுத்திருக்கோம். வேறு ஏதாவது சாய்ஸ் 3, 4 அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ அது வந்து இன்வாலிட் இன்புட் அப்படின்னு நமக்கு மெசேஜ் டிஸ்பிளே பண்ணணுன்றதுக்காக ப்ரிண்ட்டில் இன்வாலிட் இன்புட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ கேரக்டரில் பாருங்கள். ஸோ இன்புட் டூ யூ வாண்ட் கண்டினியூ கேட்குது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு கேட்குற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஸோ கொடுத்த உடனே ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஸோ அவுட்புட் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள் கேட்குது பாருங்கள். ஸோ நான் எஸ் அப்படின்னு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒய் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். ஸோ அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் அவுட்புட் நமக்கு டிஸ்பிளே வந்து போகிறோம். 1 அப்படின்னா ஆட் நியூ புக், 2 அப்படின்னா டிஸ்பிளே புக்ஸ். என்டர் யுவர் சாய்ஸ் கேக்குதா? ஸோ 1 அப்படின்னு கொடுத்துருவேன். 1 கொடுத்தோடனே நமக்கு என்ன கேட்கும்னா என்டர் நேம் ஆஃப் த புக் கேட்கும். ஸோ ப்ரோக்ராமிங் இன் C++ அப்படின்னு டைப் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் என்டர் ஆத்தர் ஆஃப் த புக், ஸோ கே கண்ணன் அப்படின்னு கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ டூ யூ வாண்ட் கண்டினியூ அப்படின்னு கேட்குது. எஸ் எஸ் அப்படின்னா ஸோ 1 போயிட்டு திரும்ப என்ன பண்ணுவோம், ஆட் நியூ புக். ஸோ 2 டிஸ்பிளே நியூ புக் சாய்ஸ் கேட்கும், என்டர் யுவர் சாய்ஸ். ஸோ நான் திரும்பவும் புக் ஆட் பண்ண போகிறேன், அதனால் என்டர் யுவர் சாய்ஸில் 1 நான் கொடுக்குறேன். இப்போ என்டர் நேம் ஆஃப் த புக்கில் லேர்ன் பைத்தான்னு கொடுத்துருக்கேன். ஸோ என்டர் ஆத்தர் ஆஃப் த புக்கில் விஜி ராமகிருஷ்ணன் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் டூ யூ வாண்ட் டு கண்டினியூ கேக்குது. ஸோ எஸ் அப்படின்னும் போது திரும்ப என்ன பண்ணோம் அப்படின்னா அதோடைய சாய்ஸ் என்னன்னு கேட்கும். ஸோ 1 ஆட் நியூ புக், 2 டிஸ்பிளேன்ற மெசேஜ் கேட்குது, என்டர் யுவர் சாய்ஸ். நான் திரும்ப இன்னும் புக் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா 1 கொடுக்குறேன். ஸோ என்டர் நேம் ஆஃப் த புக் அட்வான்ஸ்டு பைத்தான். ஸோ என்டர் ஆத்தர் ஆஃப் த புக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வித்யான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டூ யூ வாண்ட் கண்டினியூ, எஸ். ஸோ அதில் வந்து சாய்ஸ் கேட்குது. ஸோ 1 கொடுக்குறேன். நேம் ஆஃப் த புக் ஒர்க்கிங் வித் ஓப்பன் ஆஃபீஸ். ஸோ என்டர் ஆத்தர் ஆஃப் த புக் என் வி கௌரிசங்கர்னு கொடுத்தாச்சு. ஸோ டூ யூ வாண்ட் கண்டினியூ அப்படின்னு கேட்குது. ஸோ திரும்பவும் நம்மள அதே மாதிரி கேட்கும். ஸோ என்டர் யுவர் சாய்ஸ் 1. ஓகே, இந்த ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்துருவோம். 1 அப்படின்னா ஆட் நியூ புக், 2 அப்படின்னு டிஸ்பிளே புக்னு கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்டர் யுவர் சாய்ஸ் கேட்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால தான் நமக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகுது. ஸோ இப்போ என்டர் நேம் ஆஃப் த புக் டேட்டா ஸ்ட்ரக்சர். ஸோ என்டர் ஆத்தர் ஆஃப் த புக் கே கண்ணன். ஸோ டூ யூ வாண்ட் கண்டினியூ அப்படின்னு கேட்குது. ஸோ எஸ் அப்படின்னு கொடுக்கும்போது ஸோ திரும்ப இந்த மாதிரி என்டர் யுவர் சாய்ஸ். ஸோ நம்ம கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம 2 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ என்டர் யுவர் சாய்ஸ் பாருங்கள், 2 அப்படின்னு கொடுத்துருவேன். இது வரைக்கும் நான் என்டர் சாய்ஸ் 1 கொடுத்தேன். ஸோ எல்லா புக்கையும் நம்ம அது கேட்டுகிட்டே இருந்துச்சு, புக்கோடைய நேம் என்ன, ஆத்தருடைய நேம் என்ன. இப்போ நான் சாய்ஸ் 2 கொடுத்துட்டேன். 2 அப்படின்னா என்னது, டிஸ்பிளே பண்ணணும் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நம்ம கொடுத்த நேம் ஆஃப் த புக்கும் ஆத்தர் ஆஃப் த புக் எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணது பாருங்கள். ஸோ சாய்ஸ் 2 கொடுத்துட்டேன். இப்போ நேம் ஆஃப் த புக் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்தோம், ப்ரோக்ராமிங் அண்ட் சிபிஎஸ் ஆத்தர் பார்த்திங்கன்னா கே கண்ணன் கொடுத்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் த புக் லேர்ன் பைத்தான். ஸோ அதோட ஆத்தர் வந்து ராமகிருஷ்ணன். ஸோ இந்த மாதிரி லைன் பை லைனாக நமக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நமக்கு லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே காமிக்கும். ஸோ டூ யூ வாண்ட் டு கண்டினியூ திரும்பி கேட்கும். ஸோ ஒய் கொடுத்தோம் அப்படின்னா எஸ்ன்னு எடுத்துகிட்டு திரும்பி திரும்பி நமக்கு ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நான் என் கொடுத்துருவேன், என் அப்படின்னா நோ. ஸோ நோ கொடுத்தோடனே ப்ரோக்ராம் எக்ஸிட் ஆகிட்டு வெளில வந்துடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வந்து கிளாஸ் மெத்தட் ப்ரோக்ராமை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.